மைக்ரோ ப்ளஸ் கன்வெக்ஷன் இருக்கு இல்லைங்களா, இது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு குக் ஆகும், அதுக்கப்புறமா பேக்கிங் ஆகும். அது சேம் டெம்பரேச்சர் வந்து கன்வெக்ஷன் வந்தாவே நீங்கள் டெம்பரேச்சர் வந்து 170 செட் பண்ணுறங்க. 170 இல்லைன்னா 200. 170 செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணுமோ அவ்வளோ டைம் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ 30 மினிட்ஸில் என்ன ஆகும்னா 55% வந்து குக் ஆகும், அப்புறம் 45% வந்து பேக்கிங் ஆகும். சரி, இந்த மோடு இல்லை இந்த 2 பட்டன் சொன்னீங்களே, இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? இதில் வந்து வெறும் பேக்கிங் மட்டும் சார், இதில் குக்கிங் அண்ட் பேக்கிங் சார். வெறும் பேக்கிங் அண்ட் குக்கிங், வெறும் பேக்கிங் மட்டும் பண்ணால் இதில் இது குக் பண்ணி பேக் பண்ணால் அதில். நெக்ஸ்ட்டு ஸ்டீம் கிளீன் இருக்குது. ஸ்டீம் கிளீன் என்னன்னா இப்போ நீங்கள் வந்து சாரி நேற்று வந்து வேறு ஏதாவது நான்வெஜ் யூஸ் பண்ணிட்டீங்க, இன்றைக்கி வெஜ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பழைய ஸ்மெல்லே வரும். ஓகேங்களா? அது வந்து இந்த ஸ்டீம் கிளீன்றது வந்து என்னன்னா ஒரு சின்ன பவுலில் வந்துட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கினா அதில் லெமன் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதில் வச்சுட்டு இந்த ஸ்டீம் கிளீனர் இதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டீம் கிளீனர், 2வது டைம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அதுவும் வந்து டியோட்ரைஸு, 3வது வந்து டிஸ்இன்ஃபெக்ட். ஃபஸ்ட்டில் வந்து என்னென்னா அதான் அந்த ஸ்மெல்லை க்ளீன் பண்ணுறதுக்காக ஸ்ப்ரே இருக்குது, மைக்ரோவேவ் கிளீன். அதை ஜஸ்ட்டு உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஸ்டீம் கிளீன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் அந்த ஸ்மெல்லாம் வெளியே போயிடும். அது வந்து ஸ்ப்ரே அடிச்சுட்டு, ஸ்ப்ரே அடிச்சுன்னா டாப் சைடில் அடிக்கக்கூடாது, ஹீட்டர் சைடில் மட்டும் தொடச்சிட்டு துணியில். இல்லை ஸ்ப்ரே நம்ம அடிக்கணுமா? இல்லை சார், ஒரு ஸ்ப்ரே இல்லைன்னா வெறும் வாட்டரில் வந்துட்டு ஜஸ்ட் இப்படி க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ப்ரோக்ராம் செய்யுங்க, ஸ்டீம் கிளீனர் ஸ்டார்ட் பண்ணுங்க. 5 நிமிஷத்தில் வந்து அந்த ஸ்மெல் எல்லாம் வந்து வெளியே போயிடும். அப்படி இல்லையா, இன்னொன்று இருக்குது பாருங்கள், டியோட்ரைசன் இருக்குது. டியோட்ரைசன்றது வந்து அதை ஒரு சின்ன பவுலில் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துங்க, ப்ளஸ் லெமன் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு 5 மினிட்ஸ் வைங்க. அப்புறமா அந்த தண்ணி ஃபுல்லாக எவாபரேட் ஆகுது இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு லெமன் ஸ்மெல் வரும். ஓகே, சரிங்களா? நெக்ஸ்ட் டிஸ்இன்ஃபெக்ட் வந்து இது இது ஸ்டீம் மட்டும், இது வேண்டாம், எனக்கு அவ்வளோ தெரியாது சார். இது நெக்ஸ்ட்டு கீ ஃபார்ம்னு இருக்குது. கீ ஃபார்ம்ன்றது வந்து என்னென்னா இப்போ சாப்பாடு பண்ணிட்டீங்க, சாப்பிட்றதுக்கு 1 hour ஆகுது இல்லை 1.5 hour ஆகுது, உள்ளார வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த சேம் டெம்பரேச்சரில் அப்படியே சூடாகவே. சரிங்களா? பாருங்கள், கீ ஃபார்ம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீ ஃபார்ம், உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணுமோ அந்த டைம், ஒரு 1/2 hour வேணும்னு வச்சுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். 1/2 hour வந்து சேம் டெம்பரேச்சரில் அப்படியே சூடாகவே இருக்கும். ஸோ இது சேம் டெம்பரேச்சர்னா அந்த 100 டிகிரி 50 டிகிரி அது டிஃபால்ட். பாதி அந்த இது மட்டும் குக் இல்லாமல். ஆமாம். நெக்ஸ்ட் பெர்மனன்ட்னு இருக்குது. இந்த சிம்பிள் பெர்மனன்ட்ன்றது வந்து என்னென்னா இதில் வந்து தயிரும் பண்ணலான்னு சொல்லியிருக்கான், பட் ஆனால் நான் பண்ணதில்லை. சரி, கீழே இருக்குது வந்து அதான் பெர்மனன்ட்ன்றது. இப்படி பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணுமோ அவ்வளோ டைம் கொடுங்க. 1 hour கொடுத்துருக்கேன் நான். அது அப்படிதான் தயிரும் பண்ணலான்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் பண்ணதில்லை சார். இருக்கிறது. நெக்ஸ்ட்டு பவர் சேவ்னு இருக்கா, பவர் சேவ்ன்றது வந்து ஒரு டிஸ்பிளே மட்டும் ஆஃப் ஆகும். நெக்ஸ்ட் இது வந்து டைமர் கிளாக்கு. இது ஸ்டார்ட் ப்ளஸ் எக்ஸ்பிரஸ் குக்கிங். இப்போ உங்களுக்கு 1 நிமிஷம் தண்ணி சூடு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இதையே 2 டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 1 நிமிஷம் வந்துடும். அது 30 செகண்ட் 30 இல்லை, அப் டு 10 மினிட்ஸ் வரைக்கும் வரும். அதான் ப்ரெஸ் பண்ணிட்டு 30 செகண்ட் ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது விட்டுட்டிங்கன்னா அதே ஆட்டோமேட்டிக்காக. இது ஸ்டாப் ப்ளஸ். சரி, அந்த கிளாக் வந்து எப்பவுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணால் போயிடுமா? 0க்கு போயிடும். சரி. டைமர் என்ன இது சார்? டைமர்ன்றது வந்து எப்படின்னா டிலே ஸ்டார்ட் மாதிரி சார். ஓகே, எல்லாம் வைக்கிறீங்க 1 hour கழிச்சு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னா இது பாருங்க, 1 hour 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ், இப்போ 1 hour மேக்ஸிமம் 1.5 hour அதுவே ஆஃப் ஆயிடுமா? ஆஃப் ஆயிடும். நம்ம எவ்வளவு நிமிஷம் வைக்கிறோமோ அதுக்கப்புறம் அதுவும் ஆஃப். அப்படி கிடையாது, 1 hour கழிச்சு தான் ஸ்டார்ட் ஆகும். ஓஹோ, டிலே ஸ்டார்ட் மாதிரி. சரி, அது ஸ்டார்ட் ஆகும். ஆனால் எந்த ப்ரோக்ராமுக்கு ஸ்டார்ட் ஆகும்? என்ன சார்? எந்த ப்ரோக்ராமுக்கு ஸ்டார்ட் ஆகும்? இப்போ இதில் டிலே 1 செகண்ட் வைங்க இல்லை 30 செகண்ட் வைங்க டிலே. அது அவ்வளோதான் போகுமா? ஒரு மணி நேரம் தானா? மேக்ஸிமம் 1 மணி நேரம் தான் சார். இப்போ பாருங்க. இல்லை கம்மி பண்ணுங்க, ஒரு 1 மினிட்க்கு வைங்க, 30 செகண்ட்ஸ் வைங்க. அது அப்படி போயிட்டு இல்லை, அது இன்க்ரீஸ் பண்ணணும்னா இல்லை, சும்மா ஒரு இது கேட்டோம். நான் 1 hour கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. சரி, இப்போ 2 மணி நேரம் கொடுங்க. 2 மணி நேரம் வரா சார்? இது டிகிரிஸ் ஆனால் தான் உங்களுக்கு ஆன் ஆகும். இல்லை, என்ன சொல்ல வரேன்னா 50 மினிட்ஸ் தான் ஸ்டாண்டர்ட் டைமா?
90 மினிட்ஸ் வரைக்கும் வரும். 90 மினிட்ஸ் 1.5 hour. அதான் காட்டலையா 90? ஏன்னா 10 இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டே போகிறீங்க இல்லைங்களா, 90 மினிட்ஸ் வரைக்கும் வரும். இல்லை இந்த பட்டன் இல்லை, இது வந்து இது சார், இது வெறும் 10 மினிட்ஸ் மட்டும்தான் வரும். இல்லை இப்போ ஓகே. சரி சரி.